வெல்கம் டு சேனல். இன்னைக்கு நம்ம என்ன வீடியோ பார்க்க போறோம்னா கோழி பண்ணை வந்து வளர்த்துறவங்க சிம்பிளா வந்து கோழி பண்ணையை சுத்தி வலையை வந்து எப்படி அமைக்கிறது அப்படிங்கிற ஒரு சின்ன டீடைலான வீடியோ வந்து நம்ம பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இப்போ கோழி பண்ணை சுற்றி நான் வலையை அமைச்சிக்கிறேன். அதை பார்த்தீங்கன்னா எப்படி சிம்பிளாக காஸ்ட் எஃபெக்டிவாக அமைச்சிக்கிறேன் அதை பற்றி நான் டீட்டெயிலாக சொல்கிறேன் உங்களுக்கு. வாங்க சொல்கிறேன். எப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த வலை வந்து ரொம்ப சீப்பஸ்ட் தான். இந்த வலை பார்த்தீங்கன்னா மீன் வலை மாதிரி சொல்லுவாங்க, கோழி வலைன்னு விற்றுருக்காங்க கடையில். கிலோ 350 ரூபா தான் இந்த வலை. இந்த வலை நான் போட்டோம்னா கொஞ்சம் காசு கம்மியாக இருக்கும். பார்த்தீங்கன்னா 5 அடி 6 அடி ஹைட்டுக்கு போயிருக்கும். இது பார்த்தீங்கன்னா போட்டோம்னா நம்ம கீழே பார்த்தீங்கன்னா பெருக்கானு முயலெல்லாம் வந்து கடிச்சு வச்சுட்டு போயிடும். அப்போனா உள்ளே வந்துட்டு போயிடும் ஏதாச்சும். அதுக்காக நான் பார்த்தீங்கன்னா கீழே இருக்கிறது வந்து இரும்பு வலை 2 அடிக்கு போட்டுருக்கேன். இரும்பு வலை பார்த்தீங்கன்னா 2 அடி இருக்கும். இந்த வலை வந்து ரொம்ப காஸ்ட் கம்மி தான். இந்த வலை பார்த்தீங்கன்னா 100 அடியே வலை வந்து 1000 ருபீஸ் தான் வரும். 100 அடிக்கு 1000 ருபீஸ் இந்த வலை இரும்பு வலை வரும். இதை வாங்கி நம்ம 2 அடி கீழே போட்டுவிட்டோம்னா அந்த பெருக்கானு இந்த மாதிரி எதுவும் கடிக்காது. அப்புறம் நம்ம கீரி உள்ளே வர சான்சஸ் இல்லை. இந்த வலையை தாண்டி கீழே போட்டு கரெக்டாக முளைக்குச்சிமா அடிச்சு விட்டோம்னா கேப்பெல்லாம் அடிச்சு விட்டோம்னா அதுக்குள்ள எதுவும் வராது. அப்போ நம்ம குஞ்சு கொஞ்சம் சேஃப்டியாக இருந்துக்குன்னு வைங்களேன். நாய் பெருக்கானு மேக்ஸிமம் கீரி கட்டுறது குஞ்சுகளை காப்பாற்றிடலாம். அந்த மாதிரி போட்டோம்னா இந்த மாதிரி நம்ம ஒரு 50 சென்ட் பக்கம் நான் மறைச்சி வைக்கிறேன். இதனால் எனக்கு ரொம்ப காஸ்ட் கம்மியாக தான் வந்திருக்கு இந்த வலை. இது வந்து கிலோ கணக்கில் வாங்குறதுனால கம்மியாக தான் வரும். இது வந்துன்னா 100 அடி 1000 ருபீஸ் வரும்போது நம்ம எவ்வளோ வாங்கினாலும் கம்மியாக தான் வரும். ஒரு எப்படி பார்த்தோம் 10 ரூபாய்க்கு இப்போ 10 ரூபாய்க்குள்ள ஒரு 20 சென்ட் 30 சென்ட் மறைச்சிடலாம் நம்ம குஞ்சுகளுக்கு. இது பார்த்தீங்கன்னா செட்டுக்கு நான் போட்டிருக்கிற வலை. இது வந்து பச்சை வலை. பச்சையிலே கொஞ்சம் வெல்டு மிஸ் மாதிரி இருக்கும். இது ரேட் கம்மி தான் இந்த வலையும். இது பார்த்தீங்கன்னா என்னென்னா நம்மளுக்கு வந்து ரஸ்ட் ஆகாது இந்த வலை. இந்த மாதிரி பெயிண்ட் போட்டுக்கிறனால நம்மளுக்கு ரஸ்ட் ஆகிறது இல்லை இந்த வலை. அப்போ என்னென்னா கீழே நம்ம 2 அடிக்கு பறச்சு விட்டுக்கலாம். உள்ளே பறச்சு உள்ளே விட்டுட்டோம்னா எந்த உள்ளும் பறச்சு உள்ளே போகாது. இதுக்குள்ளே பெருக்கானோ எதுவும் உள்ளே அடியை வங்கு போட்டு போகிறக்கு வாய்ப்பு இல்லை. நான் அதை சிம்பிளாக பண்ணிக்கிறேன்னா இது காஸ்ட் கம்மியாக தான் வரும் இந்த வலை. இப்போ இந்த வலையில் பார்த்தீங்கன்னா இந்த கன்னி சைஸ் வந்து பெருசாகவும் இருக்கும் சிறுசாகவும் இருக்கும். சின்னதாக வாங்கிக்கிறது நல்லதுன்னு வைங்க. குஞ்சுகளாம் போய் சிக்கிக்காது. கொஞ்சம் பெருசாக வாங்கிட்டால் குஞ்சுகளாம் போய் மாட்டிக்கும். அதனால் ஏதாச்சும் இறப்பு ஏற்படும். நம்ம இந்த சைஸ் வாங்கினா கொஞ்சம் நீட்டாக இருக்குங்களா. எந்த எதுவும் உள்ள குஞ்சு எதுவும் சிக்கிக்காது. இந்த கூண்டு பார்த்தீங்கன்னா சிம்பிளாக அடித்த கூண்டு. இதில் பார்த்தா செலவுங்கிறது ஒன்றும் இல்லை. இது ரொம்ப கம்மி தான் காஸ்ட் இந்த வலையும். இது வந்து மொத்தமாகவே இந்த சென்ட் அடிக்கிறதுக்கு ஒரு 1500 ரூபா தான் ஆச்சு. ஆனால் இந்த வலை வேணால் கொஞ்சம் ரஸ்ட் ஆகுன்னு வைங்களேன். ரஸ்ட் ஆச்சுன்னா சீக்கிரம் இத்துரும். இது கொஞ்சம் மைனஸ் ஆகிறதுனால தான் நம்ம அந்த க்ரீன் கலர் வலை போட்டோம். இந்த செட்டு பார்த்தீங்கன்னா ரொம்ப காஸ்ட் கம்மியாக போட்ட செட்டு. என்னென்னா ரொம்ப காசு வேஸ்ட் பண்ணக்கூடாதுன்னு நினச்சோம். இந்த மாதிரி போட்டுக்கலாம். எப்படி சொல்கிறோன்னா பார்த்தீங்கன்னா இந்த ஏதாச்சும் உள்ளே வராமல் இருக்க மட்டும் தடிப்பு பண்ணால் போதும். நான் பார்த்தீங்கன்னா 2 அடிக்கு சிமெண்ட் சீட் பழைய சிமெண்ட் சீட் எடுத்து வந்து இது பண்ணிட்டேன். பழைய சீட் ரொம்ப காஸ்ட் கம்மியாக தான் வந்துச்சு. 2 அடிக்கு வாங்கி நிலத்துக்குள்ளே பிதைச்சி விட்டுட்டேன். 2 அடிக்கு பார்த்து ஒரு காரம் மாதிரி போட்டுட்டோம்னா இவ்வளோ எதுவும் வராது. பெருக்கானோ கீரியோ எதுவும் முழுக்க வாய்ப்பு இல்லை. மேலே பார்த்தீங்கன்னா தென்னோலை கட்டிட்டேன். தென்னோலை கட்டினோன்னா காஸ்ட்டே இல்லை. சும்மா இதுதான் தோட்டத்துலேருந்து எடுத்து கட்டி விட்டேன். இது குளிர் உள்ள போகாமல் இருக்கிறக்கா சேனட் கட்டினேன். இப்போதைக்கு மட்டும்தான் அது. அப்போ இது கட்டிட்டோம்னா உங்களுக்கு வேலை வாங்குற காஸ்ட்டு மிச்சம். இந்த கீழே பார்த்தா 2 அடிக்கு எதுவும் உள்ளே வராது. நம்ம உள்ளே கீழே ஏதாச்சும் ஊறிட்டு வராமல் இருக்கிறத நம்ம தடுப்பு பண்ணுறோம் வலை கோழி பண்ணிக்கு. பட் இது மாதிரி நான் போட்டோம்னா செலவு கம்மியாக இருக்குன்னு வைங்களேன். ரொம்ப கம்மி இந்த செலவு. இப்போ போகிற வலை கட்டுறது இரும்பு வலை வாங்கி ஃபுல்லாக ஃபென்சிங் மாதிரி போடுறதுக்கு கீழே 2 அடிக்கு மட்டும் நான் மறைச்சிட்டோம்னா மேலே ஏதாச்சும் தென்னோலை ஏதாச்சும் மறைச்சிட்டோம்னா செலவு கொஞ்சம் ரொம்ப கம்மியாக இருக்கும். இந்த க்ரீன் வெல்டு மெஸ்ஸோட ரேட் பார்த்தீங்கன்னா ஒரு ரோல் பார்த்தீங்கன்னா 1500 ரூபா வரும். இந்த ரோல் பார்த்தீங்கன்னா 35 அடி 30 அடிக்குள்ள வரும் இந்த ஒரு ரோல். இது செட்டு ஃபுல்லாக மறைக்கிறதுக்கு எனக்கு ஒரு 5 ரோல் தேவைப்பட்டுச்சு. ஆனால் இது ரெஸ்ட் ஆகாது. எந்த பிரச்சனையும் வராது. நீங்கள் உங்களுக்கு கடைசி வரைக்கும் நல்லா லைஃப் வரும். இந்த வலை பார்த்தீங்கன்னா இது இந்த வலை தான் கேஜி கணக்கில் தான் வாங்கணும். இந்த வலை கேஜி வந்து 350 தான் வரும். இது 350க்கு எடுத்தோம்னா ஒரு கேஜிக்கு பார்த்தீங்கன்னா 60 அடி பக்கமாக வரும். 60 to 70 அடி வரும் இந்த வலை. கீழே இருக்கிற இரும்பு வலை இந்த இரும்பு வலை பார்த்தீங்கன்னா ஒரு ரோல் கணக்கு தாது. இது ரோல் பார்த்தீங்கன்னா 1000 ரூபா வரும். 1000 ரூபா பார்த்தீங்கன்னா இது வந்து 100 அடி வரும் இந்த வலை. இந்த ப்ளூ வலையும் ப்ளஸ் இந்த இரும்பு வலையும் 30 சென்ட்டுக்கு நான் ஃபுல்லாக மறைச்சிக்கிறேன். குஞ்சுகளுக்கு மட்டுமாக தனியாக மறைச்சிக்கிறேன். இந்த மொத்தமாக மறைக்கிறது பார்த்தீங்கன்னா எனக்கு ஒரு 15000 தான் வந்துச்சு ஃபுல்லாக மறைக்கிறதுக்கு. இரும்பு வலை ப்ளஸ் இந்த வலை வாங்குறதுக்கு.
இது மரத்தில் 2 இயர்ஸ் ஆச்சு, இன்னும் உழைச்சிட்டு தான் இருக்குது. இந்த கம்பி வலை நல்லா லைஃப் வருது. இது கொஞ்சம் நாளில் வெயில் இருந்த போது லைட்டாக இத்துரும். நம்ம கீழே இந்த வலை கட்டிக்கிறதுனால கொஞ்சம் ஒரு 1 இயர் கொடுத்தாலும் பிரச்சனை இல்லை. ஆனால் கீழே தான் பிரச்சனை, ஏதாச்சும் உள்ளே வந்துடும். நம்ம கீழே இரும்பு வலை கட்டிங்கன்னா இரும்பு வலைக்கு லைஃப் ஒரு 3 இயர்ஸ் பக்கமாக வருது. அப்புறம் இந்த ஷெட்டு பார்த்தீங்கன்னா 30 போட்டிருக்கேன். அது பார்த்தீங்கன்னா சுற்றியும் ஃபுல்லாக மறைச்சிக்கிறேன். இதுக்கு மறைக்கிறதுக்கு எனக்கு ஒரு 7000 தான் மேக்ஸிமம் ஆச்சு. ஃபுல்லாக 30 உள்ள ரூம் மாதிரி மறைச்சிக்கிறேன். மொத்தமாக பார்த்தீங்கன்னா அந்த க்ரீன் நெட் எனக்கு உள்ள க்ரீன் வலை அந்த வலை பார்த்தீங்கன்னா ஒரு 7 ரூபா சம்திங் தான் வந்துச்சு உள்ளே ஃபுல்லாக மறைக்கிறதுக்குமே. மொத்தமாக இந்த ஷெட்டு ஃபுல்லாக இந்த 30 சென்ட் ப்ளஸ் அந்த பக்கம் நான் மறைச்சி வைக்கிறது ஷெட்டு. நான் எல்லா ஷெட்டுக்கும் பார்த்தீங்கன்னா வலையோட காசு 40,000 தான் ஆச்சு. ஆனால் 2 இயர்ஸ் ஆகி எந்த ப்ராப்ளம் இல்லைன்னு போயிட்டுருக்கு. இந்த வலை மறைச்சது 1 டைம் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணது தான். 2 இயர்ஸ்க்கு அப்புறம் என்ன ரிவர்க்கு நான் பண்ணாமல் தான் போயிட்டுருக்கிறேன். நம்ம கொஞ்சம் காசு ரொம்ப எவ்வளோ நான் கம்மி வேண்டி பண்ணலாமோ அந்தளவுக்கு நான் பண்ணிக்கிறேன் இதில் செலவு பண்ணி. இந்த வீடியோ வந்து உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்குன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை வந்து கிளிக் பண்ணிக்கங்க. அப்போ தான் நான் நெக்ஸ்ட் போடுற வீடியோவோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு கிடைக்கும். தேங்க்யூ.